மிடில் டியரில் இருந்து இந்தியாவின் விரிவடையும் பொருளாதாரத்திற்கு உந்து சக்தியாக இருக்கும் கம்பெனிஸ் பற்றி ஆர்வமாக உள்ளீர்களா? வழங்குகிறோம் ICICI Prudential NIFTY Mid-Cap 150 Index Fund. இந்தியாவின் வளர்ந்து வரும் மிட்-கேப் பிரிவில் உரிய நிதி மூலம் முதலீடு செய்வதற்கான எளிய வழி. இந்த சந்தை கேப் பேஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட் நிஃப்டி மிட்-கேப் 150 இண்டெக்ஸை கண்காணிக்கிறது. இது நிஃப்டி 500 யூனிவர்ஸில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 101வது இடத்திலிருந்து 250வது இடத்திற்கு தரவரிசைக்கப்பட்ட 150 நிறுவனங்களை உள்ளடக்கியது. இந்த திட்டம் இண்டெக்ஸின் செயல்திறனை நெருக்கமாக பிரதிபலிக்கும் நோக்கில் அதே பங்குகளிலும் அதே விகிதத்திலும் முதலீடு செய்கிறது. கண்காணிப்பு பிழைக்கு உட்பட்டது. அப்படியானால் இந்த திட்டத்தை ஏன் கருத வேண்டும்? இது இந்தியாவின் மிட் கேப் நிறுவனங்களுக்கு வெளிப்பாட்டை வழங்குகிறது. பெரிய மற்றும் சிறிய கேப்களுக்கு இடையில் அமர்ந்திருக்கும் வணிகங்கள் மேலும் அளவு மற்றும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்கு இடையில் சமநிலையை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆக்டிவ் ஸ்டாக் செலெக்ஷன் அல்லது நிலையான சந்தை கண்காணிப்பு தேவையில்லை. தீவிரமாக நிர்வகிக்கப்படும் நிதிகளுடன் ஒப்பிடும்போது இது குறைந்த நிதி மேலாண்மை செலவுகளை கொண்டுள்ளது. இறுதியாக ஒவ்வொரு வணிக நாளின் முடிவிலும் அந்த நெட் ஆசெட் வேல்யூ அடிப்படையில் நீங்கள் யூனிட்களை வாங்கலாம் அல்லது மீட்டெடுக்கலாம். இது லிக்விடிட்டி வழங்குகிறது. எனவே இந்த திட்டம் யாருக்கு பொருத்தமானது? இந்தியாவின் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சி திறனில் இருந்து பயனடைய விரும்பும் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு இந்த திட்டம் சிறந்தது. பரிந்துரைக்கப்பட்ட முதலீட்டு காலம் 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல். சுருக்கமாக இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் இங்கே. எனவே நீங்கள் இந்தியாவின் நடுத்தர அளவிலான வணிகங்களில் திறமையாகவும் எளிதாகவும் முதலீடு செய்ய விரும்பினால் ICICI Prudential NIFTY Mid-Cap 150 Index Fund உங்கள் முதலீட்டு பயணத்தின் அடுத்தபடியாக இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படியுங்கள்.